ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் அப்படி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்களாம் நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் கேம்ஸுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நேஷனல் கேம் நிறைய பேருக்கு தெரியும். பட் ஆனால் நிறைய கண்ட்ரிஸோட நேஷனல் கேம் பாதி பேருக்கு தெரியாது. ஸோ அதனால தான் வீடியோ போட்டேன். இந்த தக்லீஃப் வீடியோக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோ வரல, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சாரி கேட்டுக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட் 2 இதுக்கு வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்கானிஸ்தான்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரவாத நாடு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நாட்டில் வந்து அதோட நேஷனல் கேம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா புக்ஷா ஷி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் லேஸ்ன்னு நினைக்கிறேன் ஏதோ. ஸோ ஹார்ஸை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கேமு. ஸோ இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹார்ஸ் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ரோலு. ஸோ அதான் அப்படி சொல்கிறேன். ஸோ ஓகே, இப்போ அடுத்த கண்ட்ரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து வேர்ல்டு கப் அதிக முறை வாங்கிய ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலியா தான் பெஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். வேர்ல்டு கப்பில் 6-7 டைம்ஸ் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கண்ட்ரியோட நேஷனல் கேம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிரிக்கெட் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் அந்த ஊரில் பாப்புலர் கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பால், ரக்பி, ஹார்ஸ் ரேசிங், நெட்பால். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து பாப்புலரான கேம்ஸ் தான். இதுதான் உங்களை இப்போ வரதுதான் உங்களை வந்து ஆச்சரியப்படுத்தும். நேஷனல் கேம் ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோடது என்னன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு 3 செகண்ட் டைம் தரேன். டக்குனு போயிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்டு வந்துருங்க. ஸோ கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன நினச்சிருந்தீங்க நான் பார்க்குறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கபடி கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது, நம்ம ஊரில் இருந்தது. ஸோ கபடி தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் கேம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நினச்சாலே பெருமையாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து உருவாகி பங்களாதேஷோட நேஷனல் கேம், நேஷனல் ஸ்போர்ட்ஸ் அதாவது சொல்லணும் வந்து கபடி. அடுத்து கனடா வந்து பார்த்தீங்கன்னா கனடாவோட நேஷனல் கேம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஐஸ் ஹாக்கி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஹாக்கி மாரி தான் இதுவும் ஐஸ் ஹாக்கியில் விளையாடுவாங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சூப்பரான கேம் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்ட்டூன்லாம் பார்த்துருப்போம். அங்கேயும் பாப்புலரான கேம்னா ஃபுட்பால், கோல்ஃப், பேஸ்கெட் பால், பேஸ்பால். ஸோ இதுதான் அங்கெல்லாம் பாப்புலரான கேமு. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது ஜப்பான்ல என்னதான்டா பெருசு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுமோ தாங்க. ஸோ சுமோ ஸ்போர்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் கேம் ஆஃப் ஜப்பான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சுமோ ரெஸ்லிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் கேம். அடுத்து நியூசிலாந்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்ல கலக்கி போட்டிருந்தாலும் அங்க ரக்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேஷனல் கேம். அவங்களோட கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரக்பி தான். சின்ன நாடு தான் நியூசிலாந்து, அதை பற்றி தனி வீடியோ போடுறேன். இந்த நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரக்பிங்கிற கேம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பால் எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல வைப்பாங்க. ஜாக்கி சான் சீசன்ல கூட வந்திருக்கும். அடுத்து பாகிஸ்தான்ல என்ன ஒரு நேஷனல் கேம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபீல்டு ஹாக்கி. ஸோ சாதாரண ஹாக்கி தான் நினைக்கிறேன். ஸோ அதை தான் அப்படி சொல்றாங்க. ஹாக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நேஷனல் கேம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ரஷ்யா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேண்டி அப்படிங்கிற ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஐஸ் ஹாக்கி மாதிரி தான் இருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, இதுவும் ஹாக்கியோட ஒரு டைப் மாரின்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்து ஸ்பெயின்ல புல் ஃபைட்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜல்லிக்கட்டு மாரி அங்கே காலமானோட சண்டை போடுவாங்க போல. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நேஷனல் கேம்னு நினைக்கிறேன். எஸ், அதான் நேஷனல் கேம். அங்கே பாப்புலரான கேம்ஸ்னா பேஸ்கெட் பால், டென்னிஸ், ஃபார்முலா 1 மற்றும் கோல்ஃப் பண்ணி எக்ஸெட்ரா. அடுத்ததாக பார்க்கக்கூடியது டர்க்கி ஒரு நல்ல நாடுன்னு கூட சொல்லலாம். அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், அது என்னன்னு எனக்கு தெரியல. அப்படிலாம் சொல்ல மாட்டேன்னா தப்பா நினச்சிக்காதீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடோட நேஷனல் கேம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்கன்னா ஸோ என்ன நினைக்கிறீங்கன்னு இதையும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ரெஸ்லிங். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன தேய்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன தேய்ச்சி இதோ வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ரெஸ்லிங்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி யூடியூப்ல நிறைய வீடியோ இருக்குன்னு அங்கேயும் போய் பார்க்கலாம். அடுத்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு நிறைய புக்ஸில் கூட கேட்டிருப்பாங்க. இதுக்காக தான் இந்த வீடியோவை நிறைய பேர் கூட பார்க்க வந்திருப்பீங்க. ஸோ இதோடைய நேஷனல் கேம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பேஸ்பால். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்பால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரியோட நேஷனல் கேம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதால லைக் மட்டும் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட 3வது வீடியோ தான் இது. ஸோ ஓரளவு வியூஸ் போகணும். ஸோ மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. போயிட்டு வரேன். டாடா, பாய்.